முத மாதிரி பூ கொஞ்சம் குறவு. ஆண்டி ஏன் வந்து பூ குறவு இந்த தைனா? போன முறை 4ஆம் மாதம் எங்களுக்கு ஃப்ளவர் ஷோ பூ டைம் தானே. அதனால இப்போ அந்த டைமுக்கு எங்களுக்கு பூ வேணும் கட்டாயம். அந்த டைமுக்கு பூ இருக்கும். சரியான பூ இருந்துச்சு. பூ இருந்து இந்த மாதம் வந்து 5ஆம் மாதம் பூ வந்து குறவு. மழை கூட காற்று கூட. அதுதான் இதில் பிரச்சனை. அப்போ அடுத்த சீசன் எப்போ? அடுத்த சீசன் 4ஆம் மாதம். 4ஆம் மாதமா? அப்போ 12ஆம் மாதம் இருக்காதா? 12ஆம் மாதமெல்லாம் குளிர்காலம் தானே கூட. குளிர்காலம் கூட. அந்த 12ஆம் மாதமெல்லாம் பூ இருக்கும். சர்வசாதாரணமாக தான். சரி சரி. ஆனால் 4ஆம் மாதம் தான் அதிகமாக பூத்து இருக்கும் தானே எல்லாம். சரி ஆண்டி. நீங்கள் தான் வெட்டி பராமரிக்கிறது எல்லாமே? நீங்கள் தானே. எத்தனை வருஷமாக வேலை செய்றீங்க? நாங்கள் இப்போ 9-10 வருஷம் ஆகுது. சம்பளம் எல்லாம் போதுமா? எவ்வளோ உங்களுக்கு ஒரு மாதம்? எங்களுக்கு ஒரு மாதத்துக்கு எப்படி ஒரு நாளைக்கு 1000